வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜான் டீர் 5045D டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. 45 ஹெச்பி வரும். 3279 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 25% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN15 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் வீல் டிப்பருங்க. 20 சேனல் வரும். டயர்லாம் ஒரு கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தங்கம் கலப்பைங்க. 5 கலப்பை 9 கலப்பை ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே ஆத்தூரில் போட்டது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்திமான் 42 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பிளேட்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை அருகில் கிளியூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஜான் டீர் 5045D டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.